ஜம்மு காஷ்மீரில் இளைஞர்கள் போதைப்பொருள் பழக்கத்திற்கு அடிமையாவதை தடுக்கவும், போதைப்பொருள் பயன்பாட்டிலிருந்து விடுபடவும் அரசு மற்றும் தனியார் தொண்டு நிறுவனங்களின் சார்பில் விழிப்புணர்வு நாடகங்கள் அரங்கேற்றப்படுகின்றன. ஸ்ரீநகரில் நடந்த விழிப்புணர்வு நாடகத்தில் போதைப்பொருள் பழக்கத்தால் ஏற்படும் தீமைகள், வாழ்வில் ஏற்படும் பாதகங்களை நாடக கலைஞர்கள் தத்ரூபமாக நடித்து காட்டினர். இந்த நாடகத்தை பார்த்த மாணவ மாணவிகள் போதை பழக்கத்தின் தீமைகள் தெரிந்து கொண்டதாக கூறினர். Especially at a time when digital art risks